ட்ரெண்டிங்கில் இருக்க ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் கடையிலலாம் போய் கேட்கும்போது ஒரு டசனே ரூ. 200 280 அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹோல்சேல் ஷாப்பை கண்டுபிடிச்சி அங்கேருந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியாச்சு. பேக்கிங் வேறு லெவலில் இருந்துச்சு. நிறைய பேர் மார்ஜின் அதிகமாக வச்சு விற்கிறதுனால ரொம்பவே அதிகமாக டிமாண்டான ஒரு பேங்கிளாக இருந்துச்சு. நான் ஹோல்சேல் ஷாப்பில் கேட்கும்போது அப்படியே பாக்ஸாக வாங்கினா நிறைய வாங்கினா தான் கம்மியாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸில் இங்கே தான் கிடச்சிது. 6 டசன் $899 ப்ளஸ் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு 50 ஷிப்பிங் போட்டாங்க. ஒவ்வொரு வலையிலும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா இருந்தது. நான் மெரூனே 2 டசன் அது மாதிரிலாம் வாங்கியிருந்தேன். ஒரு டசன் போட்டதே அவ்வளோ அழகாக கை ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் ப்ளூ மெரூன் அதுக்கப்புறம் பிகா கலரில் வாங்கியிருந்தேன். நான் டார்க் கலர்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய கலர்ஸும் சைஸஸும் அவைலபிள் இருக்குது. ஒரு டசன் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் 170 ப்ளஸ் 50 ஷிப்பிங் வரும். நான் வாங்கின மாதிரி 6 டசன் போல் வாங்கினீங்கன்னா நிறைய கலர்ஸ் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம்.